GoPro 9 Hero Black நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். எஸ். ஸோ இந்த ஹீரோ 9ல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படியே எப்படா வாங்குவோம் அப்படின்னு நினச்சி ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேஸ், ஐ திங்க் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கேஸ் வருதுன்னு நினைக்கிறேன் GoProக்கு. ஸோ லெட்ஸ் அன்பாக்ஸ் இட். ஆடி ஓப்பன் பண்ண மாதிரி இருந்தாலும் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஓ மை காட், இட்ஸ் பல்கியர் மேன் டூட். ஓகே, இது உள்ள வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் கீப் இட் டவுன். நான் ஏன் கீழே பண்ணாமல் மேலே வந்து பண்ணிட்டு இருக்கேன்னா இது GoPro, அதனால கொஞ்சம் என்ன அட்வென்ச்சரஸாக அப்படின்னு மொட்டை மாடல வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ யா, லுக் அட் திஸ். ஓ ஏ, லைட்டாக பயமாக இருக்குது கீழே போட்டுடணும்னு. ஓகே, இது பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக், ஹார்ட் பிளாஸ்டிக். ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் அந்த ரப்பரி ஃபீல் இருக்குது. எஸ், இந்த இடத்துல மட்டும்தான். திஸ் இஸ் இட். I just hit a lick. This that double shift. This that overtime. I'm on my job. So, 9 black. It's for my people standing up until they back hurt.